Hello guys, welcome back to 6 Foot Rider channel. So இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 21st of August and டைம் பார்த்தீங்கன்னா 4:52. ஸோ காலையில் என்னமோ தெரியல, கிரிக்கெட் விளையாடுறதுக்கும் சரி இல்லைனா இந்த மாதிரி ரைடு போகிறதா இருந்தாலும் சரி தானே அப்படியே முழிப்பு வந்துடுது. இது எத்தனை பேருக்கு வரும்ன்றது எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு படிக்க சொன்னால் வராது, மீதி எல்லாத்துக்குமே வந்துடும். ஸோ இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு டே. ஸோ இன்றைக்கி ஒரு லாங் ரைட் போகிறோம். ஸோ நம்ம கூட 2-3 யூடியூபர்ஸும் நம்ம கூட வராங்க. ஸோ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு டுடேஸ் வீடியோ அண்ட் ஒன்ஸ் அகெயின் வெல்கம் பேக் டு 6 Foot Rider சேனல். ஸோ கைஸ், இன்றைக்கி வந்து ஒரு லாங் ரைட் போகிறோம். ஸோ நம்ம கூட 3 மோட்டோ vloggers வந்திருக்காங்க. ஸோ ஸ்மார்ட்டி ப்ரோ, ஸ்டோலன் vlogs பவித்ரன் ப்ரோ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு MT-15, ஒரு டாமினார், ஒரு RR310. ஸோ கைஸ், ரைடு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு செம்ம கண்டென்ட் ஒன்று மாட்டிச்சு. போலீஸ்காரர் வந்து என்ன ரேஸ் போகிறீங்களான்னு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லை ஜி, வி ஆர் யூடியூபர்ஸ் அண்ட் ரைடர்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளோரர்ஸ் அப்படின்னும். சரி, அதுக்கான ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம வண்டி அங்கே நிற்கிது. ஸோ டாமினார் 400 அண்ட் தென் MT-15. ஸோ கைஸ், ஒரு அட்வைஸ் என்னென்னா, மூலா கோனா ஃபால்ஸ்க்கு நம்ம போகிறோம். ஸோ மூலா கோனா ஃபால்ஸ் வந்து இட் இஸ் ஓப்பன். நம்மளோட 2-3 சோர்ஸஸ் சொன்னாங்க மூலா கோனா ஃபால்ஸ் இஸ் ஓப்பன். ஸோ அங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இன்னொரு வாட்டி ஸ்பெல் பண்ணுறேன், மூலா MOOLA, கோனா KONA. ஸோ கோனா ஃபால்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து 3 இருக்குது. ஸோ கைலாச கோனா ஒன்று, மூலா கோனா ஒன்று, அப்புறம் இன்னொரு கோனா இருக்குது. அது என்ன கோனான்றது தெரியல. ஸோ இந்த 3 வந்து அது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ அங்கங்கே அதோட ஸ்பெசிஃபிக்கான ஒரு கோயிலெலாம் உள்ளே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த கோயிலெலாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதில்ல. நம்ம போயிட்டு நல்லா வாட்டர் ஃபால்ஸில் நல்லா குளிச்சுட்டு, சொல்லப்போனால் நல்லா வாட்டர் ஃபால்ஸில் அடி வாங்கிட்டு நம்ம திருப்பி வரப்போகிறோம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 6 Foot Rider யூடியூப் சேனல். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விட்ருக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு சொல்லிட்டு போய் ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ நம்ம ரெகுலராக அப்டேட்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ வீக்லி ஒரு வீடியோ வந்தாலும் சரி, இல்லை 2 வீடியோ வந்தாலும் சரி, சும்மா நச்சுன்னு நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு டுடேஸ் வீடியோ. ஸோ ஆஃப் டு மூலா கோனா. ஸோ மேப் செட் பண்ணியாச்சு. ப்ரோ போகலாம் ப்ரோ. ஓகே, ஸோ ஆஃப் டு மூலா கோனா. ஸோ டைம் பார்த்திங்கன்னா அப்படி சேர்ந்து மணி 5 மணி ஆயிடுச்சு. ஸோ எப்போ போய் சேருவோன்னு காட்டுது பார்த்திங்கன்னா 7:40 AM. ஸோ 7:40 AMக்கு போய் சேருவோன்றதை காட்டுது. ஆனால் கண்டிப்பாக 7:40 AMக்கு போய் சேர மாட்டோம். ஏன்னா நாங்கள் உருட்டுக்கு ஒரு 9 மணிக்கு தான் போய் சேருவோம். பத்தாவதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுவோம், டீ சாப்பிடுவோம். நடுவில் வந்து ஒரு 2-3 ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது. லெட்ஸே பூண்டி டேம் இருக்குது. ஸோ அந்த டேமை விசிட் பண்ணலாம். பிச்சத்தூர் டேம் இருக்குது. ஸோ அதையும் விசிட் பண்ணலாம். போகிற மேப் லொக்கேஷனை பார்த்துருவாங்க. ஸோ மேப் லொக்கேஷன் இன் 3, 2, 1 கோ. ஸோ கைஸ், இதான் நம்ம ரூட் மேப்பு. ஸோ சென்னையிலேருந்து கிளம்பி நேராக ரெட் ஹில்ஸ் வழியாக போய் நம்ம திருப்பதி ரோடை பிடிக்கிறோம். திருப்பதி ரோட்டில் நாகலபுரம் வழியாக நம்ம மூலா கோனா ஃபால்ஸ் போக போகிறோம். ஸோ கரெக்டாக பார்த்திங்கன்னா கோயம்பேட்டில் இருக்கும். ஸோ கோயம்பேட்லேருந்து நேராக டுவர்ட்ஸ் பாடி டைரெக்ஷனில் போக போகிறோம். ஸோ இப்போ எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா கோயம்பேட்லேருந்து டுவர்ட்ஸ் பாடி வந்திருக்கோம். ஸோ நம்ம நேராக இப்போ ரெட் ஹில்ஸ் சைடில் போக போகிறோம். லைஃப்பில் வந்து ஒன் ஆஃப் த வெரி வேல்யூபிள் திங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நண்பர்களோட இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு போகிறது தான். இங்கே பாருங்கள், MT-15, இங்கே டாமினார், இங்கே RR310. ஏர்லி மார்னிங், அதான் இந்த கோல்டன் ஹவரில் ஆக போகுது. இப்போது சூப்பரான ஒரு ரைடு போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் லைக் ரொம்பலாம் ஸ்பீடெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் 60லேயே மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்கோம். 60ல் நார்மலாக இந்த சில்லாக இருக்கக்கூடிய ஒரு ஏரில் இப்படி ஃப்ரெண்ட்ஸோடு இப்படி ரைட் பண்ணுற சுகமே தண்ணி தாங்க. அனுபவிச்சு பாருங்கள், தெரியும். ஸோ இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் அம்பத்தூர். ஸோ அம்பத்தூரோட பிரிட்ஜில் இருக்கும். ஸோ இந்த பிரிட்ஜெல்லாம் வந்து பகல் டைமில் சரியான டிராஃபிக்காக இருக்கும். ஸோ மார்னிங் ஃப்ரீயாக இருக்குங்க. 4:30 AM இந்த மார்னிங். ஸோ மார்னிங் ஏஞ்சிட்டு ஒரு ரைடு போகிறதுன்றது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். பட் ஆனால் ஏந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒன்லி பீப்புள் வித் த சேம் பேஷன் வந்து அதுதான் பண்ண முடியும். ஸோ
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்குவாட் அமைஞ்சிருக்கு. வீடியோ நீங்கள் பார்த்துட்டு ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சின்ன சின்ன ஃபன் எலமெண்ட்ஸ்லாம் இருக்கும் குரூப் ரைட்ஸில். அது நம்ம என்னென்ன நமக்கே வந்து நம்ம ரைட் பண்ணால் தான் நமக்கு தெரியும். குரூப் ரைடாக ஒருத்தர் வந்து ஸ்லோ பண்ணுவார், இன்னொருத்தர் ஸ்பீடாக போவார். ஸோ அப்படிலாம் ஒரு மென்டாலிட்டி இருந்தது. பட் இவங்க 2 பேரையும் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆனால் ஒரு குரூப் ரைடு அட்டெம்ப்ட் பண்ணி பார்த்துட்டதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பர்ஸ்பெக்டிவ் மாறும். ஸோ இதை வந்து எல்லாருமே அட்லீஸ்ட் லைஃப்பில் ஒரு தடவையாவது குரூப் ரைட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வியூ ஆஃப் ரைடு உங்களுக்கு தெரிய வரும். அட்வைஸ் டு ஆல். ஸோ குரூப் ரைட்ஸ் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு ரைடராக இருந்தீங்க அப்படின்னா சோலோ ரைடை தவிர்த்துட்டு ஒரு தடவையாவது குரூப் ரைடு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும் அபவுட் அ ரைடு. ஸோ நல்லா ஃபன் எலமெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் கழித்து ஒரு ஸ்ட்ரெச்சில் வந்து ஒரு 100க்கு மேலே போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டோல் பிளாசாவில் இருக்கும். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 5:30 AM. ஸோ மீஞ்சூர் டோல் பிளாசாவில் இருக்கும். தடான்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ரோடு நல்லாவே தெரியும். ஸோ கைஸ், மார்னிங் இது முடிஞ்சிருச்சு, டீ பிரேக் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். சரி, போக வேண்டியதான், வாங்க போகலாம். மக்களே, குட் மார்னிங். ஸோ த கோல்டன் ஹார் ஸ்டார்டட். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா அரவுண்டு 5:53. ஸோ காலையில் 6 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடாக்கு திரும்புறதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல திரும்புவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ வாங்க அப்படியே போகலாம். செம்ம பீஸ்ஃபுல்லான ஒரு ட்ரைவு. சீரியஸாங்க, காரில் போகிறது என்னங்க காரு, இந்த வண்டியில் வந்து பாருங்கள் இந்த 6 மணிக்கு இந்த பனிக்காற்றுல எப்பா செம்ம ஃபீலு. ஸோ கூகுள் பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே லெஃப்ட்டு திரும்பி அப்படியே இங்கே திருப்பதி ரோட்டில் அப்படியே லெஃப்ட்டு கட் பண்ண போகிறோம். பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரே ரோடு. 15 கிலோமீட்டர் ஒரே ரோடு. ஸோ 15 கிலோமீட்டர்ஸ் ஒரே ரோட்டில் போக போகிறோம். வேறு லெவல் ஃபன்னாக இருக்க போது, அது மட்டும் நல்லா தெரியுது. சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ரோடு வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னா, இது வந்து திருப்பதி ரோடு. இது நேராக திருப்பதிக்கு போகும். லெஃப்டில் வந்து ஒரு இடத்துல தடாக்கு திரும்பும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இந்த ரோடு பார்த்த உடனே ஐ எம் மிஸ்ஸிங் ஒன் ஆஃப் மை பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ நம்ம நண்பர், ஆல்வேஸ் மை ட்ராவல் பார்ட்னர் அசோக். ஸோ அவரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த ரோட்டுக்கும் அவருக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. மச்சான், இந்த வீடியோ பார்த்துருந்தா பாடுறேன் மச்சான், நானும் ஒரு யூடியூபர், கேப்சர் பண்ணி போடுறேன் பாரு. செம்ம ஃபீலுங்க, ஆனால் வாய்ப்பே இல்லை. ரைடிங் க்ளவுஸ் போட மறந்துட்டேன் பார்த்தீங்களா. ஆனால் ஒரு விஷயம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. நான் வந்து MT-15 வந்துட்டு சரி இது வந்து அண்டர் பவராக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆக்சுவலாக வந்து சக யூடியூபர்ஸை நான் பார்க்குறப்போ, இது முன்னாடி போகிற MT-15 நான் பார்க்குறப்போ எனக்கு வந்து அப்படி ஒரு ஃபீலே இல்லை. நான் அதை இத்தனைக்கும் நான் அது இன்னும் ஓட்டலை. பட் அது வந்து ஒரு 150cc சலித்தது கிடையாது கண்டிப்பாக. ஸோ MT-15 வந்துட்டு நான் வந்து ஒரு இம்ப்ரெஷன் வச்சுருந்தேன். ஸோ அது வந்து அது பிரேக் ஆயிடுச்சு. மனுஷன் 105 110லேயே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு MT-15ல். நான் சனியனுங்க எப்படி போட்டு வச்சுருக்கானுங்க பாருங்க. அதான் சனியனுங்களாக இருக்கானுங்க. சரி, ஒரு நிமிஷம் அப்படியே கக்கன்னு ஆயிடுச்சு. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஸ்பீட் பிரேக்கர்ஸ். ஒரு நடு ஹைவேல அவ்வளோ ஹைட்டுக்கு ஸ்பீட் பிரேக்கர் போடணுன்னு அவசியமே இல்லை.
பட் ஏன் தான் அதை பண்ணி வச்சாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அன்எக்ஸ்பெக்டடாக வந்துட்டு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஏபிஎஸ் ஜாம் ஆச்சு. நட்ட நடு ஹைவேல ஸ்பீட் பிரேக்கரு அதான் ஊர்னால. ஓகே ஓகே போங்க போங்க. வேறு லெவல் வியூவாக இருக்குது. டே ஏன்டா இப்படி காலங்காலத்தில் இப்படி பண்ணுறீங்க? ரேஸ் வி ஆர் நாட் ரேசர்ஸ், வி ஆர் ரைடர்ஸ். இந்த பல்சர்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து நம்ம முன்னாடி உருன்றாரு புர்ருன்றாரு டர்ருன்றாரு. வாடா ஃபைனலாக இண்டிகேட்டரை போட்டு திரும்பிடுறாரு. நாங்கள் ரேஸ் ஓட்டலை. அகெயின் வி ஆர் பாயிண்டிங் அவுட், நாம் வந்து ரைடர்ஸ். ஸோ நாங்கள் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி நாங்கள் பார்க்குறத உங்களுக்கு யூடியூப்பில் வந்து வீடியோஸாக நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பத்தாவதுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அதுக்கேற்ற ரிலேட்டிவான ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ அகெயின் வி ஆர் இன்டிமேட்டிங். ஸோ வி ஆர் நாட் ரேசர்ஸ், வி ஆர் ரைடர்ஸ். ரைடர் கம்யூனிட்டியில் இந்த வீடியோ யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய சல்யூட். ஒரே ஒரு சின்னதாக ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணி கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரே க்ளவுடியாக இருக்குது. ஸோ அந்த பக்கம்லாம் சரியான மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். ஸோ கெட் ரெடி ஃபார் தி மலை மக்களே. செம்மையாக மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். ஆகா குளிர்தே குளிர்தே குளிர்தே. மழை தூருதா இல்லை லாரிக்காரன் துப்புறானா? மழை தானா? திடீர்னு தண்ணி வருதா லாரிக்கிட்ட போகிறப்போலாம்? சரி அதுதான் வந்து ஆக்சுவலாக சரி மழை தூருதா இல்லை லாரிக்காரங்களாம் கை கழுவிட்டு போகிறாங்களா இல்லை என்ன இதுன்னு ஒன்றும் தெரியல. சரி அதனால தான் கேட்டேன், என்னடா வயசெல்லாம் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தேன். ஸோ கைஸ் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. ஸோ இது பார்த்திங்கன்னா இதுதான் பிளைண்ட் கார்னர். இங்கே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓவர்டேக் மட்டும் பண்ணவே கூடாது. வேகமாக பிடிச்சிருச்சு, மழை வேகமாக பிடிச்சி விட்டது. தப்பிச்சு விட்றா கைப்புள்ள. இங்கே ஏதோ ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ ஒதுங்கிறதுக்கு எதாவது இடம் மாதிரி பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். செம்ம மழை பெய்யுது. ஒரு ப்ரீஸியான ரைடு கேட்டால் ரெய்னியான ரைடு கடவுள் கொடுத்துருக்காரு. நம்ம ஒன்று நினச்சா அவன் ஒன்று நினைப்பான் போல். இந்த பங்கில் ஒதுங்க கூட முடியாதே, ஓப்பன் பங்கு. இந்த நேரத்தில் மழை நின்றுச்சு, திடீர்னு வேகமாக போகுது, திடீர்னு மழை நிற்குது, திடீர்னு வேகமாக வருது. ஆனால் இந்த மழையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கான்செப்ட் தாங்க. எங்கேயாவது மழை பெய்யுதுன்னா நம்ம அங்கேயே நின்றக்கூடாது. ஆக்சுவலாக நம்ம மூவ்மெண்ட்லேயே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த லொக்கேஷனில் அந்த மழையே இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ரோட்ஸில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ப்ராப்ளம் என்னென்னா, இங்கே பார்த்தீங்களா போயிருது, எங்கள் வீட்டில் கீழே மாட்டி நம்ம கீழே வந்துடுமோ அதுக்கும் அடிபட்டுருமோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பயம்தான். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக அப்டேட்ஸ் போட்டுட்ருப்பேன். ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்க எல்லா ஃபால்ஸோட ஃபோட்டோஸ் அண்ட் பிக்சர்ஸ் இது எல்லாமே அதில் இருக்கும். யூடியூப் மென் ஃபார் வீடியோஸ்னால அதில் வந்து வெறும் வீடியோஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். இன்ஸ்டாகிராமில் தான் இதோட ரிலேட்டிவான ஃபோட்டோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ இஃப் யூ ஃபீல் இட் இன்ஃபர்மேட்டிவ், நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ் மார்னிங் எடுத்த ஃபர்ஸ்ட்டு ஸ்டாப் இதுதான். ஸோ எடுத்துகிட்டு ஆளுக்கு அவங்கவுங்க ஸ்டோரி போட்டாச்சு. ஸோ லைஃப் ஆஃப் அ மோட்டோ விளாகர் உட்காந்து ஸ்டோரி போட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்மளோட ஆடியன்ஸை. ஸோ நம்ம சல்லாக்குட்டி இங்கே இருக்குது, செம்ம லொக்கேஷனு. ஸோ இங்கேருந்து இப்போ கிளம்புறோம். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்போ நாகலாபுரம் வரும், அடுத்தது வந்து பிச்சத்தூர் டேம் வரும். ஸோ பிச்சத்தூர் டேமுக்கு போகிறோம். இது வந்து நாகலாபுரம் மவுண்டனு. ஸோ அதுக்கு கீழே ஓடக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு வாட்டர் ட்ராப்பு. அப்படி போய்கிட்டுமா? தேங்க்ஸ். நினச்சி பார்த்தீங்களா, ஒரு வீட்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மலையை கட்டி வச்சுருக்காங்க.